வணக்கம். இன்னைக்கு நம்ம சாய் விருந்து சேனல்ல தலைவலி, சளி, இருமல், தொண்டை பிரச்சனை இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடியான நிவாரணம் தரக்கூடிய ஒரு ஆளினால் இயற்கை டீ தூள் வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த டீ தூளை காலையில வெறும் வயிற்றுல தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க. நல்ல நிவாரணம் கிடைக்கும். அல்சர் பேஷண்ட் இதை வெறும் வயிற்றுல எடுத்துக்க வேண்டாம். டீ மட்டும் இல்லைங்க, இந்த டீ தூளில் சில பொருட்களை சேர்த்து நம்ம நீராவி பிடிக்கும் போது இன்ஸ்டன்ட் ரிலீஃப் இருக்கும். தொண்டை கரகரைப்பு, மூக்கடைப்பு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். நான் நீராவி எப்படி பிடிக்கணும் அப்படின்றத நான் அடுத்த பதிவில் ஷார்ட் வீடியோவை கொடுக்குறேன். இப்போ டீ தூள் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் உங்களுக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் நான் கப்லேயே அளவு சொல்லிடுறேன், அதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது செய்யறதுக்கு 1 கப் வரமல்லி எடுத்திருக்கேன். மல்லி விதைகள் இருக்கு இல்லையா, அது எடுத்திருக்கேன். 1 கப் மல்லி விதைக்கு அரை கப் கருஞ்சீரகமும் ஓமமும் எடுத்திருக்கேன். ஓமமும் கருஞ்சீரகமும் 1/2 கப் எடுத்துக்கணும். 1/4 கப் மிளகு, 1/4 கப் சீரகம், மிளகும் சீரகமும் 1/4 கப் எடுத்துக்கணும். அப்புறம் அரிசி திப்பிலி. இந்த அரிசி திப்பிலி சித்த மருத்துவ கடைகள் எல்லாம் கேட்டிங்கன்னா கிடைக்கும். நான் தெரியாதவங்களுக்காக கிட்டக்க காமிக்கிறேன் பாருங்க. இது நல்ல காரமா இருக்கும். இதை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க போதும், அதுக்கு மேலே சேர்த்துற வேண்டாம். ரொம்ப சேர்த்தா காரமாயிடும், டீ குடிக்க முடியாது. அப்புறம் 2 ஸ்பூன் கிராம்பு எடுத்துக்கோங்க. இதே அளவில் டீ செஞ்சீங்கன்னா தான் டீ குடிக்க முடியும், ரொம்ப நல்லா இருக்கும். இதில் கொஞ்சம் குறைச்சி போனாலும் ரொம்ப காரமாயிடும், டீ அப்புறம் குடிக்க முடியாது. நான் இதில் சுக்கு சேர்த்துக்கல, ஏன்னா டீ செய்யும் போதே நான் இஞ்சி தட்டி போட்டு டீ செய்ய போகிறேன். நீங்கள் இஞ்சி சேர்க்கலைன்னா இதில் 2 சுக்கு வச்சு அரைச்சிக்கோங்க. வாங்க டீ எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். முதல்ல வரமல்லியை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது நிறம் மாறுற வரைக்கும் வறுத்தா போதும். வரமல்லியை தான் கொஞ்ச நேரம் நம்ம வறுக்கணும், அதனால நான் முதல்ல போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். கலர் மாறிடுச்சு, நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அப்புறம் மற்ற பொருட்களை எல்லாம் போட்டு வறுத்தரலாம். சீரகம், மிளகு, ஓமம், கருஞ்சீரகம், திப்பிலி, அப்புறம் கிராம்பு. இது எல்லாத்தையும் சூடு வர அளவுக்கு வறுத்தா போதும். சட்டி இப்போவே நல்லா சூடாயிடுச்சு. நான் லைட்டாக பெரட்டிட்டு உடனே எடுத்துட போகிறேன். ரொம்ப நேரம் வறுத்தீங்கன்னா கருகிடும். சூடு வர அளவுக்கு வறுத்தா போதும். இது நம்ம தட்டில் மாற்றிக்கலாம். இதை இப்படியே ஆற வச்சிடுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் நைஸா அரைச்சிட வேண்டாம், மருந்து மாதிரி ஆயிடும். கொரகொரப்பா அரைச்சி எடுத்துக்கோங்க. கடைகளில் டீ பேக்ஸ்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி டீ பேக்கு, அதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நீங்கள் டீ பேக்காகவும் இதை செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா வெளி இடங்களுக்கு போகும்போது இல்லை நீங்கள் ட்ராவலில் இருக்கும் போது உங்களுக்கு தலைவலி வருது, இல்லை தொண்டை கரகரப்பு வருதுன்னா நல்ல கொதிக்கிற தண்ணியில் இதை ஒரு அரை மணி நேரம் போட்டு வச்சிங்கனாலே சாறு நல்லா இறங்கிடும். அதில் நீங்கள் சர்க்கரையை போட்டு குடிச்சிங்கன்னா இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கிடைக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது சர்க்கரையை டீ பேக்லேயே போட்டுற வேண்டாம், ஏன்னா தண்ணி விடும், டீ பேக்கே கெடுத்துரும். தனியாக வச்சுக்கோங்க. வீட்டில் டீ செய்கிறவங்க இதை நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. வாங்க இதை வீட்டில் டீ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் சின்ன டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். இதில் 1 ஸ்பூன் டீ தூள் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் போட்டால் போதும். நான் சுக்கு சேர்க்காதனால இப்போ இஞ்சி தட்டி வச்சிருக்கேன், இது சேர்த்துக்க போகிறேன். இந்த டீயை 2 டம்ளர் 1 டம்ளராக வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சிடுங்க. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இது வடிகட்டும் போதே வாசனை ரொம்ப நல்லா இருக்கு. இதில் நான் 1 ஸ்பூன் தேங்காய் சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை நம்ம பேரிச்சம்பழ சர்க்கரை நம்ம பதிவுகளில் பார்த்தோம் இல்லையா, அது சேர்த்துக்கலாம். இல்லை கொதிக்கும் போதே பனங்கள் கண்டு சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை சர்க்கரை சேர்க்கறத மட்டும் தவிர்த்துடுங்க. அவ்வளோதான். சுவையான ஒரு ஆரோக்கியமான டீ வீட்டிலேயே நம்ம செஞ்சிட்டோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டீ குடிக்கிறதுக்கு. இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கிடைக்கும் தொண்டை வலிக்கு, சளி பிரச்சனைக்கெல்லாம். வெளி இடங்களுக்கு போகும்போது இந்த மாதிரி டீ பேக்கை எப்போவுமே கையில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இன்றைய சூழ்நிலையில் எல்லார் வீட்லேயுமே இந்த டீ தூளை செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
அடுத்த ஒரு ஆரோக்கியமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.